இலங்கையில் வரலாற்றில் முதல் தடவையாக பிரித்தாளுகின்ற அரசியலை இத்துடன் முடிவு கட்டியிருக்கிறீர்கள். යුද්ධය හේතු කොටගෙන யுத்தத்தை மையமாக வைத்துக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகள் ආණ්ඩුවට පවර ගන්න සිදු වෙලා තිබෙනවා. அது கைப்பற்றப்பட்டு இருக்கின்றது. සමහර පාරවල් சில வீதிகள் වහන්න සිද්ධ වෙලා තිබෙනවා. மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது. සමහර පුද්ගලික ඉඩම් சில தனியாருடைய காணிகள் වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ගැසට් කරන්න සිද්ධ වෙලා තිබෙනවා. வன இலாகா திணைக்களத்திற்கு கெசட் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. අපි ඒ සියල්ල විසඳලා அவை அனைத்தையும் நாம் நிறைவு செய்து ජනතාවට නිදහසේ மக்களுக்கு சுதந்திரமாக තමන්ගේ වැඩ කටයුතු කරන්න தங்களுடைய வேலைகளை செய்வதற்கு තමන්ගේ ඉඩම්වල පදිංචි වෙන්න தங்களுடைய இடங்களிலே வாழ்வதற்கு තමන්ගේ ඉඩම්වල වගා කරන්න தங்களுடைய இடங்களில் விவசாயத்தை செய்வதற்கு අවශ්‍ය ඉඩකඩ அவர்களுக்கு தேவையான வசதிகளை ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව අපි හදනවා. மக்கள் சக்தி அரசாங்கம் செய்து கொடுக்கும். அதே போன்று எங்களுக்கு தெரியும் இந்த மன்னாரிலே විශාල සුළං වලින් විදුලිය නිෂ්පාදනය කරන්න පුළුවන් තැනක්. மிக பிரமாண்டமான காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற ஒரு පහුගිය කාලේ ஆனால் கடந்த காலத்திலே ජනතාවගේ හඬට ඇහුම්කන් නොදී மக்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுக்காமல் පරිසර විනාශයන් සිදුවන ආකාරයට பாதிப்புகளை ஏற்படுத்தும் விதத்தில் එම ව්‍යාපෘති වලට එකඟතාවය පළ කරලා තියෙනවා. அதற்கான அந்த திட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். දැනට අපි ඒවා සියල්ල తాවකාලිකව නතර කරලා அவை තිබෙනවා. அனைத்தையும் நாம் தற்காலிகமாக நிறுத்தி இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் මේ මන්නාරම සහ පුත්තලම යා කරන පාර இந்த புத்தளம் மன்னாருக்கு இடையிலான இந்த பாதை දීර්ඝ කාලයක් තිස්සේ වහලා තිබෙනවා. மிக நீண்ட காலமாக மூடப்பட்டிருக்கின்றது. පාර විවෘත වුණොත් அந்த பாதையை திறப்பதற்கு පුත්තලමට යන කිලෝමීටර 90ක් විතර අඩු වෙනවා. புத்தளத்துக்கு செல்வது 98 නමුත් கிலோமீட்டர் පාරිසරික ප්‍රශ්න කීපයක් තිබෙනවා. அந்த பாதை சம்பந்தமா சில பிரச்சனைகள் අපි ඒ පිළිබඳව සාකච්ඡා කරලා அந்த பாதை தொடர்பில் நாம் பேசி දැන්ට ඉදිකරන්න යෝජනා කළ ඉදිකිරමින් තිබෙන පාරට இப்பொழுது அதை செயற்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த வேலை திட்டத்தினை විකල්ප යෝජනාවන් සහිතව இதுக்கு மாற்று வழியுடன் கூடிய ஒரு பாதையை නව ආකාරයෙන් புதிய வடிவிலே මේ මන්නාරම සහ පුත්තලම යා කරන්න අපි බලාපොරොත්තු இந்த වෙනවා. புத்தளம் மன்னார் பாதை இணைப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்வோம். ඩොලර් සංචිතය අද අපේ රටේ තියෙනවා. இந்த நாட்டில் மிக பிரமாண்டமான டாலர் மிகுதியை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். මාස 6ක් තිස්සේ 6 மாதத்துக்கு முன்னர் රුපියල හෙල්ලෙන්නේ නැතුව තියෙනවා. ரூபாயினுடைய பெறுமதி மிகவும் வீழ்ச்சியாக இருந்தது. අපි තෙල් මිල අඩු කරා. நாங்கள் இருந்தாலும் எங்களுடைய எரிபொருள் விலையை குறைத்தோம், மின்சார விலையை குறைத்தோம். ජනතාවගේ ප්‍රශ්න විසඳන්න වැඩ කරනවා. மக்களுடைய பிரச்சனைகளை குறைப்பதற்கு நாம் வேலை செய்வோம். රාජ්‍ය සේවකයන් පඩි වැඩි කරා. அதே போன்று அரசாங்க உத்தியோகத்தருடைய சம்பளத்தை உயர்த்தினோம். අස්වැසුමේ දීමනාව වැඩි කරා. அஸ்வசம கொடுப்பனவை உயர்த்தினோம். ඒ විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, අලුතෙන් අස්වැසුමට புதிதாக அஸ்வசுமைக்காக ජූනි මාසේ ஜூனி மாசத்திலிருந்து අලුතෙන් පවුල් ලක්ෂ 4කට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා. புதிதாக 4 லட்சம் குடும்பங்களை சேர்ப்பதற்கு සියලු නිලැඳුම් දෙනවා. பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடைகளை வழங்குகின்றோம். ළමයි 300ට වඩා අඩු පාසල් දරුවන්ට සපත්තු මිල දී ගන්න ඉඩ 300 மாணவர்களுக்கு குறைந்த பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணத்துக்கு பணம் வழங்கி இருக்கின்றோம். ළමුන් ලක්ෂ 16කට பாடசாலை மாணவர்கள் 16 லட்சம் பேருக்கு රුපියල් 6000 ගානේ දුන්නා පාසල් පොත් සහ උපකරණ මිල දී ගන්න. தங்களுடைய பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக நாம் 6000 ரூபாய் வீதம் கொடுத்தோம். அது மாத்திரமல்ல, අපි අලුතින් நாங்கள் புதிதாக අවුරුදු 5කට පස්සේ 5 வருடத்துக்கு பிறகு 30000ක් රාජ්‍යයට බඳව ගන්නවා. 30,000 உத்தியோகத்தர்களை நாம் அரசியல் இணைத்துக் கொள்வோம். මම දෙමළ භාෂාවෙන් කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்ற போலீசாருடைய குறைபாடு இருக்கிறது. ඒ නිසා අලුතින් දෙමළ භාෂාව කතා කරන අය පොලිසියට අවශ්‍යයි. ஏனே புதிதாக போலீசிலே சேர்ந்து தமிழ் பேசக்கூடிய போலீசார் தேவை. අපි මේ අවුරුද්දේ நாம் இந்த வருடம் අලුතෙන් පොලිසියට 2000ක් බඳව ගන්නවා. புதிதாக 2000 போலீசார்களை இணைத்துக் கொள்ள நிறுவப்பட்டிருக்கிறது. නීතිය කාටත් සමානයි. சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை ඉස්සර නීතිය තිබ්බේ කොහොමද? முதல் எப்படி இருந்தது? ධනය බලය තියෙන අයට නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. செல்வாக்கு இருந்தவர்களுக்கு எதிராக சட்டம் දුප්පත් நடைமுறைப்படுத்துவது. දුබලයට නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. கஷ்டப்பட்டவனுக்கு எதிராக தான் சட்டம் අද நடைமுறைப்படுத்துவது. ભેදකින් තොරව இன்று எந்தவித பேதமுமின்றி කාටත් නීතිය ක්‍රියාත්මක වෙන රටක් හදලා තියෙනවා. அனைவருக்கும் சமனான முறையில் சட்டம் හොඳ நடைமுறைப்படுத்த නැද්ද එහෙම රටක්? அப்படி ஒரு நாடு தேவை இல்லையா? ඕනනේ. வேண்டும் தானே? ඉස්සර කොහොමද තිබෙ නීතිය? எவ்வாறு இதற்கு முன்னர் இருந்தது? ධනය තියෙන අයට එක නීතියක්. சொத்திருந்தவனுக்கு ஒரு சட்டம், දුප්පත් අයට තව නීතියක්. கஷ்டப்பட்டவனுக்கு இன்னொரு சட்டம். තව දුරටත් අපේ රටේ එහෙම ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. இன்னும் அதிகமாக இந்த நாட்டில் அவ்வாறு செல்ல முடியாது. ඒ නිසා තමයි පොලිස්පති පොලිසියට බය හැංගෙන්න උනේ. எனவேதான் போலீஸ் அதிபர் போலீசுக்கு பயந்து போய் ஒளித்திருந்தார். නීතිය කාටත් සමානයි. இதுதான் சட்டம் அனைவருக்கும் சமம் என்பது. මම දැක අල්ලස් කොමිසමෙන් நான் கண்டேன் ஊழல் திணைக்க ஆணைக்குழுவில் හිටපු ජනාධිපති සිතාස් යවලා තියෙනවා. முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் நோட்டீஸ் அனுப்பி இருக்கின்றார். නීතිය කාටත් සමානයි. ஆம், சட்டம் அனைவருக்கும் சமம்.
මා ඇමතුරු ඇතුළු ඇමතුරු කීපයක් දැනුත් රිමාන්ඩ් භාරයි. முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் உட்பட பலர் இன்று போலீஸ் கஸ்டடியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். නීතිය කාට සමානයි. சட்டம் அனைவருக்கும் சமன். හිටපු ජනාධිපතිවරුන්ගේ පුත්තුන්ට විරුද්ධව முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன்மார்களுக்கு எதிராக මේ වෙනකොටත් මහා අධිකරණ නඩු දාලා තියෙන්නේ. இப்ப வரைக்கும் உயர் நீதிமன்றத்திலே நாம் வழக்குகளை தாக்கல் නීතිය කාට සමානයි. சட்டம் அனைவருக்கும் சமனானது. ඕන නැද්ද එහෙම රටක්? அப்படி ஒரு நாடு தேவை இல்லையா? නීතිය කාට සමාන රටක්? சட்டம் அனைவருக்கும் சமனான நாடு. අන්න ඒක ජාතික ජනබලවේග ආණ්ඩුව හදලා තියෙනවා. அதைத்தான் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கி ඒ இருக்கிறது. විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, මහා ආණ්ඩුව மத்திய அரசு, ජනාධිපතිවරු ලෙස මම, ஜனாதிபதி என்ற வகையில் நான், අපේ කැබිනට් මණ්ඩලය, எங்களுடைய அமைச்சரவை, අපේ മന്ത്രിවරු எங்களுடைய பாராளுமன்ற කිසි உறுப்பினர் කෙනෙක් ஒருவர் கூட මහජනක රුපියලක් හොරකම් කරන්නේ නැහැ. இந்த பொதுமக்களுடைய ஒரு ரூபாயை கூட රුපියලක් නාස්ති කරන්නේ නැහැ. ஒரு ரூபாவை வீண்விரயம் செய்ய மாட்டார்கள். ලංකාවේ පළමු වතාවට இலங்கையின் முதல் தடவையாக හොරකම් කරන්නේ නැති ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. களவு செய்யாத ஒரு அரசாங்கம், මහජනයාගේ ධනෙ නාස්ති කරන්නේ නැති ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. பொதுமக்களுடைய சொத்துக்களை வீண்விரயம் செய்யாத அரசாங்கம். ඕන නැද්ද මේ ආණ්ඩුවක්? அப்படி ஒரு அரசு தேவை இல்லையா? කවදද එහෙම ආණ්ඩුවක් තිබ්බේ? இதுக்கு முதல்ல இப்படி ஒரு அரசு இருந்ததா? ජනාධිපති වෙච්ච දවසේ සිට ஜனாதிபதியாக, ඇමති වෙච්ච දවසේ සිට ஜனாதிபதியான தினத்திலிருந்து, அமைச்சராக இருந்த தினத்திலிருந்து හොරකම් කරන්නයි ප්ලෑන් ගහන්නේ. களவெடுப்பதற்கு அவர்கள் திட்டம் අද வகுப்பார்கள். ආණ්ඩුවක් තියෙනවා. இன்று அரசு ஒன்று இருக்கிறது, රට හදන්නයි ප්ලෑන් ගහන්නේ. நாட்டை உருவாக்குவதற்கான அரசு. එහෙම ආණ්ඩුවක් ඕන නැද්ද? அப்படி ஒரு அரசு தேவை இல்லையா? ඉතින් මේක තමයි ආණ්ඩුව. இதுதான் அரசாங்கம் என்பது. මේක අපි ආරක්ෂා කරන්න ඕන. இதனை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். තව ශක්තිය දෙන්න ඕන. அதுக்கான சக்தியை நீங்கள் வழங்க வேண்டும். අපි හොරකම් කරන්නේ නැහැ විතරක් නෙවෙයි. நாங்கள் திருடுபவர்கள் அல்ல, හොරකම් කරපු අයට සහතික වශයෙන් දඬුවම් ලබා දෙනවා. நாங்கள் திருடுபவர்களுக்கு சத்தியமாக நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுப்பவர்கள். නරකද? அதன கூடாத ஒரு விஷயமா? උතුරු මැද පළාතේ මහ ඇමති வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர் වංචාව ලක්ෂ 26යි. அவர் 26 லட்சத்தை அவர் மோசடி செய்திருந்தார். දඬුවම අවුරුදු 16යි හිරේ. அவருக்கான சட்டம் 16 வருஷங்கள் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். හොඳ නැද්ද මේ ආණ්ඩුව? அதுதான் அரசாங்கம். මෙහෙමයි ආණ්ඩුව හදලා තියෙන්නේ. இவ்வாறுதான் நாம் அரசை உருவாக்கி இருக்கின்றோம். සියලු පරීක්ෂණ කරනවා. அனைத்தையும் நாங்கள் பரிசோதனை செய்வோம். දඬුවම් ලබා දීමේ හැකියාවක් කරනවා. நாங்கள் முடியுமான வரையில் அனைவருக்கும் நாங்கள் சட்டத்தை සිදුණු අපරාධ ගැන හොයනවා. நடைபெற்று முடிந்த அந்த මිනිස් கொள்ளைகள் குறித்து මිනිස් நாம் ඝාතන, மனித கொலைகள், පාස්කු ප්‍රහාර அதே போன்று 21 தாக்குதல், මේ ඔක්කොම හොයනවා. ஆம், அவை தொடர்பில் அனைத்தையும் நாம் අපේ රටේ ජනතාව எமது நாட்டு மக்கள் නීතියට අනුගත වෙනවා. இந்த சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். නීතියට බයයි. இந்த சட்டத்துக்கு பயம். හැබැයි අපේ රටේ පාලකයා ஆனால் எமது நாட்டினுடைய නීතියට ஆட்சியாளர்கள் උඩින් சட்டத்துக்கு மேல் නීතිය පාගනවා. இந்த சட்டத்தை மிதிப்பவர்கள். එහෙම රටකට ඉස්සරහට යන්න බෑ. அன்பாரான ஒரு நாட்டுக்கு முன்னால் செல்ல முடியாது. ඔගොල්ලෝ දකින්න නැති පහුගිය දවස්වල நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருப்பீர்கள், සාමාන්‍ය මෝටර් සයිකලයක් පාරට දාන්න சாதாரண மோட்டார் சைக்கிள் ஒன்றை பாதையில் போடுவதற்கு බයිසිකල ලියාපදිංචි කරන්න ඕන. அந்த சைக்கிளை பதிவு செய்ய வேண்டும். හැබැයි ලොකු වාහන පාරේ දුවනවා. ஆனால் பெரியவர்கள் ரோட்டிலே ஓடுகின்றார்கள். වරායෙන් පන්නලා அதே போன்று ஹாபரில் இருந்து பாய்ந்து ලියාපදිංචි කරන්නේ නැතුව எந்தவித பதிவுமின்றி ඇයි ඒගොල්ලෝ ඇමතිවරු அவர்கள் அவர்கள் அமைச்சர்கள் නීති ඒගොල්ලන්ට නෑ. அவர்கள் சட்டத்தை மதிப்பதில்லை. දෙන්නෙක් දැන් අත්අඩංගුවට 3 දෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා. நாம் இந்த தற்பொழுது 3 பேரை நாங்கள் கைது செய்திருக்கின்றோம். තව ගන්න නියමිතයි. நாம் இன்னும் அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குகின்றோம். හොර වාහන පාරේ දුවන ඇමතිවරු. திருட்டு வாகனங்களை பாதையில் ஓடியவர்கள். ඇයි ஏன்? ඒගොල්ලන්ට නීතිය නෑ. அவர்களுக்கு சட்டம் இல்லை, ජනතාවට නීතිය. மக்களுக்கு சட்டம். ඒක වෙනස් කරා. அதை மாற்றி இருக்கின்றோம். කාටත් නීතිය සමාන රටක් හදලා තියෙනවා. யாருக்கும் பொதுவான சட்டத்தை நாட்டை உருவாக்கி இருக்கின்றோம். එහෙම තමයි රටක් දියුණු වෙන්නේ. அப்படி இருந்தால் தான் நாடு දියුණු වෙච්ච හැම රටක්ම බලන්න. ஆம், அபிவிருத்தி அடைந்த நாடு ஒவ்வொன்றையும் නීතිය பாருங்கள். කාටත් සමානයි. இந்த சட்டம் ஒவ்வொருவருக்கும் சமனானது. අපි වැඩි කරනවා. நாங்கள் வேலையை செய்வோம். දැන් මේ නගර සභා ප්‍රාදේශ සභා ඡන්දේ තියෙනවා. இப்ப எதிர்வரும் காலத்திலே நகரசபை பிரதேச சபை මේ தேர்தல் මාසේ 6 වෙනිදා மே மாசம் 6ஆம் தேதி මේ ප්‍රාදේශ සභා නගර සභා වලට උපයා ගන්න සල්ලි තියෙනවා. இந்த பிரதேச சபை நகர சபைக்கு என்று சம்பாதித்துக் கொள்கின்ற பணம் இருக்கிறது. හැබැයි උපයා ගන්න සල්ලி මදි. ஆனால் அந்த சம்பாதிக்கின்ற பணம் போதாது. මුසලි ප්‍රාදේශ සභාව කියන්නේ முசலி பிரதேச சபை என்பது පොඩි ආදායමක් තියෙන්නේ. மிகவும் சொற்ப வருமானத்தை கொண்டது. මන්නාරම නගර සභාව மன்னார் நகர சபை පොඩි ආදායමක් තියෙන්නේ. குறைந்த வருமானம் பெறுகின்றன. හැබැයි වැඩ තියෙනවා ගොඩක් කරන්න. ஆனால் செய்வதற்கோ பல நூற்றுக்கணக்கான පාරවල් வேலைகள். ටික හදන්න ඕන. பாதைகள் செய்ய வேண்டும், පෙර පාසල් ටික හදන්න ඕන. பாடசாலை செய்ய ආණු வேண்டும், පද්ධතිය හදන්න ඕන. வடிகால் அமைப்பு செய்ய வேண்டும்.
සෝහන් පිට්ටෙන් ටික නඩත්තු කරන්න ඕන. அதே போன்று சேமக்காரைகளை சீர் செய்ய වැඩ வேண்டும். ගොඩක් තියෙනවා. இவ்வாறு வேலைகள் கன හැබැයි இருக்கின்றன. ප්‍රාදේශ සභාවේ ආදායම ටිකයි තියෙන්නේ. ஆனால் பிரதேச சபையினுடைய வருமானம் குறைவாக ඒතර இருக்கிறது. සල්ලි මදි. அவ்வாறாயின் காசு போதாது. දැන් අපේ ආණ්ඩුවට සල්ලි තියෙනවා. எமது அரசிடம் காசு இருக்கிறது. මම මේ අවුරුද්දේ நான் இவ்வருடம் මේ උතුරු පළාතේ இந்த வடக்கு மாகாணத்துக்கு පාරවල් හදන්න பாதைகளை சீர் செய்வதற்கு දසලක්ෂ 5000ක් වෙන් කරලා තියෙනවා. தசலட்ச 5000 மில்லியன்களை ஒதுக்கி இருக்கின்றோம் පාරවල් හදන්න. பாதைகளை செய்வதற்கு. ඒ විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, තව විශාල මුදලක් இன்னும் விசாலமான මේ ரூபாய்களை උතුරේ පොල් වගාවට වෙන් කරලා තියෙනවා. இந்த வடக்கினுடைய தென்னை அபிவிருத்தி ඔබේ ඊට මේ පොල් වගා කරන්න ලෑස්ති නම් நீங்கள் யாரேனும் தென்னை விருத்தி செய்ய விருப்பமா? පැල ටික දෙනවා. அதுக்கான கன்றுகளை බිම தருகின்றோம். සකස් කරගන්න සල්ලි දෙනවා. அதனை நிலத்தை பண்படுத்த පොහොර දාන්න தருகின்றோம். සල්ලි දෙනවා. அதே போன்று பசலைக்கு நாம் මේ உதவி අවුරුද්දේ செய்கிறோம். இவ்வருடம் මේ උතුරේ இந்த வடக்கிலே අක්කර 16000ක පොල් වගා කරන්න සල්ලි වෙන් කරලා තියෙනවා. 16000 ஏக்கர் தென்னை உற்பத்திக்கு ஒதுக்கி සල්ලි இருக்கிறோம். තියෙනවා. காசு இருக்கிறது. එහෙනම් මේ ප්‍රාදේශ සභාව எனவே இந்த பிரதேச சபை සල්ලி වෙන් කරන්න පුළුවන්. காசுகளை ஒதுக்க முடியும். හැබැයි වෙන් කරන්නේ කාටද? யாருக்கு ஒதுக்குவது? නගර සභාවේ සල්ලි මදි නම් நகர சபைக்கு சல்லி போதாதென்றால் මහා ආණ්ඩුවෙන් සල්ලි දෙන්න. மத்திய அரசிலிருந்து பணம் தருகிறோம். දෙන්න ඕනනේ. கொடுக்கணும் தானே? හැබැයි මේ ආණ්ඩුවේ ප්‍රාදේශ සභාවේ යෝජනා ටික එන්න ඕන. ஆனால் உண்மையிலே உங்களுடைய பிரதேச சபை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு யோசனைகள் வர ඒ வேண்டும். යෝජනාවලට මහා ආණ්ඩුවෙන් සල්ලි වෙන් කරනවා. அந்த யோசனைகளுக்கு நாம் மத்திய அரசிலிருந்து காசுகளை ஒதுக்கி தருவோம். හැබැයි සල්ලි වෙන් කරන්න කලින් ஆனால் உண்மையிலே காசுகளை ஒதுக்குவதற்கு முன்னர் යෝජනාවේ එවන්නේ කවුද කියලා බලනවා. யார் இந்த திட்டங்களை அனுப்புகிறார்கள் என்று நாம் பார்ப்போம். මන්නාරම නගර සභාව மன்னார் நகர சபை ජාතික ජනබලවේගයේ කණ්ඩායම අතේ නම් තියෙන්නේ தேசிய மக்கள் சக்தியின் கைகளில் இருக்குது என்றால் මහා ආණ්ඩුවට වන යෝජනාව மத்திய அரசுக்கு அனுப்பப்படுகின்ற யோசனைகளை ඇස් පියාගෙන අනුමත කරනවා. நாம் கண்ணை மூடிக்கொண்டு அதனை அனுமதிப்போம். හැබැයි වෙන අය අතේ නම් තියෙන්නේ வேற யாருடைய கையில் இருக்குமாக இருந்தால் යෝජනාව 10 වඩා බලනවා. நாங்கள் இந்த யோசனைகளை பல தடவைகள் நாங்கள் பரிசீலிப்போம். ඇයි? ஏன்? ඒ අය ෂුවර් නෑ. அவர்கள் சுவர் இல்ல. පාරට කොන්ක්‍රීට් දාන්න කියලා ඉල්ලලා තියෙන්නේ. ரோட்டுக்கு கான்கிரீட் போடுவேன்னு சொல்லுவாங்க. හැබැයි පාරට ටිකයි. ஆனா ரோட்டுக்கு கொஞ்சம் தான் போடுவாங்க. සාක්කුවට ගොඩයි. சோப்புக்கு கூடுதலா போடுவாங்க. එහෙම උනේ නැද්ද? அப்படி இல்லையா? එහෙම උනේ නැද්ද? அப்படி நடக்க இல்லையா? ඉතින් අපි එවනවද සල්ලි? நாங்கள் அனுப்புவோம் காசை. මහා ආණ්ඩුව පරිස්සම් කරලා மத்திய அரசு அதனை பாதுகாத்து හොරකම් කරන්නේ නැතුව திருடாமல் නාස්ති කරන්නේ නැතුව வீண் விரயம் செய்யாமல் සල්ලි ටික එකතු කරලා காசுகளை ஒன்று சேர்த்து මන්නාරම නගර සභාවට එවන හොරකම් කරන්න. மன்னார் நகர சபைக்கு களவெடுப்பதற்கு அனுப்புவோம். එහෙම එවන්න ඕනද? அப்படி அனுப்பணுமா? එහෙම එවන්නේ නැහැ මතක තියාගන්න. அப்படி அனுப்புவதில்லை. நாம் ஞாபகம் வைத்துக் එහෙනම් මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැත්නම් மத்திய அரசு திருடவில்லை என்றால் නගර සභාව හොරකම් කරන්නත් බෑ. நகர சபையும் திருட முடியாது. එහෙනම් දෙන්න ඕන ජාතික ජනබලවේග ආණ්ඩුවට. அவ்வாறாய்ந்தால் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு தான் நீங்கள் ஆணை වෙන வழங்க வேண்டும். කාටවත් මේ ප්‍රාදේශ සභාව දෙන්න ඕන. அப்படி இல்லாட்டி இந்த பிரதேச சபை யாருக்கு මේ வழங்க නගර සභාව දෙන්න ඕන කාටද? இந்த நகர சபை யாருக்கு வழங்க வேண்டும்? ජාතික ජනබලවේගයටම විතරයි. தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தான் வழங்க නැත්තම් வேண்டும். මොකද වෙන්නේ? இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசு களவெடுப்பதில்லை, නගර සභාව හොරකම් කරනවා. நகர சபை களவெடுக்கின்றது. මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ மத்திய அரசு வீண் விரயம் செய்வதில்லை, නගර සභාව නාස්ති කරනවා. இங்குள்ள நகர சபை அதனை வீண் මහා விரயம் ආණ්ඩුව වැඩ කරන්න හදනවා. மாநகர மத்திய அரசு அதனை නගර සභාව කකුලෙන් අදිනවා. நகர சபை காலில் பிடித்தெடுக்கின்றது. මොකද කරන්නේ? என்ன செய்வது? එහෙම කරන්න බෑනේ. அவ்வாறு செய்ய முடியாது. එහෙනම් මොකද කරන්න ඕනකම තියෙන්නේ? என்ன செய்ய வேண்டும்? මේ නගර සභා, இந்த நகர சபை, මේ ප්‍රාදේශ සභා, இந்த பிரதேச சபை ජාතික ජනබලවේගයටම තමයි. தேசிய மக்கள் சக்திக்கு தான். මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේත් නැහැ. மத்திய அரசு களவெடுப்பதும் இல்லை, නගර සභාව හොරකම් කරන්නේත් நகர சபையும் களவெடுக்காது. මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේත් නැහැ. நகர சபை மாநகர மத்திய அரசு வீண் விரயம் නගර செய்யாது, සභාව නාස්ති කරන්නේත් නැහැ. நகர சபையும் வீண் விரயம் මහා செய்யாது. ආණ්ඩුව රට හදන්න වැඩ කරනවා. மாநகர சபை மத்திய அரசு நாடு அபிவிருத்தி செய்ய வேலை செய்யும், නගර සභාවත් වැඩ කරනවා. நகர சபையும் அவ்வாறே வேலை செய்யும். එහෙනම් කාටද දෙන්න ඕන? எனவே யாருக்கு வாக்களிக்க කාටද දෙන්න வேண்டும்? ඕන? யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? ජාතික ජනබලවේගයට විතරයි. தேசிய மக்கள் சக்திக்கு தான். ඒ නිසා මැයි මාසේ 6 වෙනිදා எனவே இம்மாசம் හොඳ 6 බලයක්, හොඳ බලයක්, நல்ல அதிகாரத்தை, ශක්තිමත් ජනවරමක් நல்ல சக்தி கூடிய மக்கள் ஆணையை ජාතික ජනබලවේගයට ලබා දෙන්න. தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுங்கள்.